வணக்கம், நான் விஜய் ஃப்ரம் உங்கள் விஜய் ஃபார்ம்ஸ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நிறைய இளைஞர்கள் நிறைய பேர் வந்து பவுல்ட்ரி, ஆடு வளர்க்குறது இந்த மாதிரி விஷயங்களை நோக்கி நடந்துகிட்ருக்காங்க. ஒரு கார்ப்பரேட்லேயோ வேலை செய்கிறதுக்கு அவங்களுக்கு விருப்பம் இல்லை. ஸோ நிறைய பேர் வரீங்க, ஆடு வளர்க்கணும், மாட்டு பண்ணை வளர்க்கணும், பவுல்ட்ரி ஃபார்ம், கோழி வளர்க்கணும், பன்றிகள் வளர்க்கணும், கழுதை வைக்கணும், இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஒரு விஷயம் செய்ய போகிறீங்கன்னா, நான் உங்கள் கான்ஃபிடென்ஸ் உடைக்கிறதோ இல்லை வந்து இந்த வீடியோ நெகட்டிவான வீடியோலாம் கிடையாது. நான் வந்து இதில் டோட்டலாக ரியாலிட்டி பேச போகிறேன். ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல், நீங்கள் இது ஃபீல்டுக்குள்ளார வரீங்க அப்படின்னா, நீங்கள் உங்களோட உடல்நிலை எப்படி இருக்குது, உங்களோட பணபலம் எப்படி இருக்குது, உங்களுக்கு ஃபினான்ஷியல் பேக்கப், ஃபேமிலிக்கு என்ன பண்ண போகிறீங்க, நீங்கள் இது எல்லாமே ட்ரையல் அண்ட் எரர் தான். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே எல்லோரும் பண்ணி சக்ஸஸ் ஆகிறதுல 1% ஆவாங்க, 1% ஆக மாட்டாங்க. ஸோ நீங்கள் ஒரு எஃபர்ட் எடுக்க போகிறீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் அதுக்கு தகுதியானவரா? யார் வேணாலும் வளர்க்கலாம், யாரும் வளர்க்கக்கூடாது அப்படின்லாம் கிடையாது. எல்லோரும் ட்ரை பண்ணலாம். ஆனால் இருக்கிற வேலையை விட்டுட்டு நீங்கள் வந்து இந்த ஃபீல்டுக்குள்ளார வரீங்கன்னா 10,000 தடவை யோசித்து நல்ல முடிவெடுங்க. பிகாஸ் திஸ் நீட்ஸ் ஃபிசிக்கல் என்டியூரன்ஸ். நீங்கள் நல்லா ஃபிசிக்கலாக இன்வால்வ் ஆகணும். காலையில் லேட்டாலாம் எந்திரிக்க ஆகலாம். நீங்கள் இந்த ஃபீல்டுக்கு வராதீங்க. யூ ஹாவ் டு பி ஏர்லி பேர்ட். நான் காலையில் சீக்கிரம் எழுந்துச்சு இந்த வேலைகளை ஆரம்பிக்கணும். நிறைய பராமரிப்பு வேலைகள் இருக்கும். ஆடாக இருக்கட்டும், கோழியாக இருக்கட்டும், மாடாக இருக்கட்டும், எல்லாத்தையும் தனித்தனியாக நீங்கள் வந்து பார்க்கணும். ஒவ்வொரு ஆட்டுக்குட்டியும் நீங்கள் வந்து தனியாக வந்து இன்ஸ்பெக்ட் பண்ணணும். அதுக்கு நோய் இருக்குதா, ஏன் அது வந்து ஆக்டிவாக இல்லை, ஏன் வந்து சோர்ந்து போய் கிடக்குது இப்படி, அதுக்கு எதோ நோய் இருக்குதா, அதுக்கு மோஷன் எப்படி போகுது, அதுக்கு என்ன மாதிரி மருந்து கொடுக்கணும், எப்போ டிவார்மிங் கொடுக்கணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. எல்லாத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஃபீல்டில் மோர் தென் 15-20 இயர்ஸ் இருந்தவங்கள நம்ம பேட்டி எடுத்திருக்கோம். அவங்களோட சஜஷன்ஸ் அண்ட் இந்த வளர்ப்பில் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். ஸோ இந்த மாதிரி நிறைய தெரிஞ்சுக்கணுன்னா என்னை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் நிறைய வீடியோஸ் போடுவேன். இந்த மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம எல்லோரும் சேர்ந்து நல்லபடியாக இருப்போம், நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். வாங்க வீடியோக்குள்ளே இருப்போம். இன்றைக்கி நம்ம வீடியோ பார்க்க போகிறது வந்து ஆடுகளை பற்றி மட்டும்தான். ஸோ நிறைய பிரபலமான வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க, நிறைய யூடியூபர்ஸ் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி வந்து நாங்கள் ஆடு எடுத்து கொடுக்குறோம், நாங்கள் பராமரிச்சு தரோம். அதாவது ஆடில் வந்து 2 வகை இருக்குது. நீங்கள் வளர்ப்பு முறையில் ஒன்று வந்து மேய்ச்சல் முறை. அதாவது நீங்கள் ஒரு பட்டியில் ஆடை போட்டு அடைச்சிடுவீங்க. காலையில் அதை மேய்ச்சல் கூட்டு போய் சாப்பாடு கூட்டு போயிட்டு சாயங்காலம் கொண்டு வந்துடுவீங்க வீட்டுக்கு. இடையில தண்ணி கொடுக்குறதுனா தண்ணி காட்டணும். அந்த மாதிரி வளர்ப்பாங்க. இன்னொரு முறை என்னென்னா, என்னால் வந்து இடம் இல்லை எனக்கு மேய்க்கிறதுக்கு, இல்லை என்ன பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லை அப்படிங்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, வீட்டுக்கு பின்னாடியோ இல்லை அவங்களுக்கு தனியாக ஒரு இடம் இருக்கிற இடத்துலையோ ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி வச்சு அதில் பரண் செட்டப் பண்ணி, பரண் இந்த சென்ஸ் ஒரு ஷெட்டு மாதிரி கட்டி, அதாவது கிரவுண்ட்லேருந்து குறைஞ்சது 4 to 5 feet ஹைட்டில் வைப்பாங்க. ஏன் அப்படி வைப்பாங்கன்னா, ஆடுங்களுக்கு வந்து இன்ஃபெக்ஷன்ஸ் ஈஸியாக வரும். அதோட மோஷன்ஸ் அண்ட் யூரின் அது ஸ்டாக்னண்ட்டாக ஒரே இடத்துல அது மேலேயே படுத்து இப்போது ஒரு நோயில் ஆடு இருக்குது அப்படின்னா, அது யூரின் போதோ இல்லை மோஷன் போதுன்னா அது மூலமாக மித்த ஆடுங்களுக்கு குயிக்காக இன்ஃபெக்ஷன் பரவும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஸ்டேஜ் மாதிரி போட்டு அது மேலே வந்து ஆடு வளர்ப்பாங்க. ஸோ தட் அதோட கழிவுகள் எல்லாமே அங்கேயே தங்காமல் கீழே கொட்டிடும். சின்ன சின்ன கேப் விட்டுருப்பாங்க. நான் வீடியோஸில் காட்டுறவங்களுக்கு நிறைய பார்த்துருப்பீங்க. ஸோ அதுதான் இது பேசிக்கான ஸ்டார்ட். ஸோ நீங்கள் புதுசாக ஆடு வளர்க்க போகிறீங்க அப்படின்னா, நான் முன்னே சொன்ன மாதிரியே இது தான். நீங்கள் என்ன மாதிரி ஆடு உங்கள் ஏரியாவுக்கு, உங்கள் கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ்க்கு சூட் ஆகும்னு பார்க்கணும். இப்போ மேற்கு தொடர்ச்சி மலை அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா மலை, சவுத் வெஸ்ட் மான்சூன் நிறையா இருக்கும். ப்ளஸ் நீங்கள் மலைப்பகுதியில் இருக்கீங்கன்னா அங்கே வந்து குளிர் ஜாஸ்தியாக இருக்கும். அங்கே என்ன மாதிரி ஆடு வளர்க்கணும், சென்ட்ரல் தமிழ்நாடு இல்லைனா வந்து டீப் டவுன் சவுத் ராமநாதபுரம் அந்த சைட்லாம் வந்து வறட்சியான ஏரியா இந்த சென்ஸ் வெயில் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அங்கே என்ன மாதிரி ஆடு வளர்க்கணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. உங்கள் லொக்காலிட்டியில் எது செட் ஆகுமோ அதை பார்த்து அந்த ப்ரீடை ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணுங்கள். எடுத்தோடனே இந்த போயரு, தலைச்சேரி இந்த மாதிரி வெளி மாநிலங்கள் எது வந்து கறிக்கு அதிகம் போகும் ஆசைப்பட்டு அப்படி எடுக்காதீங்க. ஃபஸ்ட்டு உங்கள் லோக்கல் ப்ரீடில் கற்றுக்கங்க.
ஒரு 4-5 குட்டி வாங்கி கற்றுக்கங்க. எடுத்தோடனே காசு வராது. ஆனால் நீங்கள் அதில் மாஸ்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு நல்ல பிஸ்னஸ் வேறு எதுவுமே கிடையாது. ட்ரஸ்ட் மீ, இதுதான் நல்ல பிஸ்னஸ்ஸு. ஆனால் அதுக்கு உங்கள் உழைப்பு தேவை, ஃபிசிக்கல் என்ட்யூரன்ஸ் வேணும் இதுக்கு. ஸோ ஃபஸ்ட்டு கற்றுக்குங்க. எங்கள் ஊர்லேருந்து சமயபுரம் வந்த பக்கம். ஸோ அந்த சந்தைக்கு போயிட்டு நாங்கள் என்ன மாதிரி ஆடு இருக்குது, எப்படி வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டான ஆள்கிட்ட பேட்டி எடுத்துருவோம். வாங்க ஒவ்வொருத்தராக பார்க்கலாம். இப்போ புதுசாக ஆடு வளர்க்குறவங்களுக்கு இப்போ திருச்சி சுற்று வட்டாரத்தில் இருக்கோம். இவங்களுக்கு வந்து நீங்கள் என்ன மாதிரி ஆடு வளர்க்கலாம்னு சொல்றீங்க? தண்ணி ஏரியாவுக்கு ஒரு ஆடு வளர்க்கலாம். தண்ணி இல்லாத ஆடுங்களுக்கு, இல்லாத ஏரியாவுக்கு ஒரு ஆடு வளர்க்கலாம். அப்படின்னா தண்ணி உள்ள ஏரியாவுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குட்டாடு, இந்த மாதிரி நாட்டாடுங்கிறத வளர்க்கலாம். ஃபாரஸ்ட் இந்த மாதிரி வளர்க்கணும்னா கொஞ்சம் பெரிய ஆடு ஆகும். விட்டுப்போக்கான ஆடு, ராமநாபுரத்து ஆடு அப்படின்னு சொல்லுவாங்க அந்த ஆட்டு பேர். அது மாதிரி வளர்த்தோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தீனி வச்சோம்னா வளர்த்துக்கலாம். சரி, இப்ப இந்த செம்மறி ஆடுங்கிறாங்க, வெள்ளாடுங்கிறாங்க. இதுல எது வந்து புதுசா ஆரம்பிக்கிறவங்களுக்கு எது லாபம்? எது? வெள்ளாடு தான். வெள்ளாடு தான் லாபம். ஏன்? இது 6 மாசத்துல காசு பார்க்கலாம். செம்மறி ஆடுங்கிறது 1 வருஷம் ஆகும். 1 வருஷம் ஆகும். ஏன்? அது பக்ரீது, ரம்ஜான் அந்த மாதிரி தான் யூஸ் ஆகும். அதுவும் இல்லாம அது தெரிஞ்சவங்க தான் வளர்க்கலாம். இது யாரு வேணா வளர்த்துக்கலாம். ஏன் இதுல நோய் தாக்கம் வந்து செம்மறி ஆடுல ஜாஸ்தியா இருக்கும்? ஆமா, வெள்ளாடுல வந்து கம்மியா இருக்கும். ஒரு சில பேருக்கு செம்பரி ஆடு செட் ஆகாது. ஏன்னா செம்பரி ஆடுங்கிற சாப்பிட்டாக்க உடம்புல அரிக்கும். அப்படியா? நாட்டாடு சாப்பிட்டா அதெல்லாம் எதுவுமே செய்யாது. இதெல்லாம் மருந்துக்கு சாப்பிடுற மாதிரி தான். வெள்ளாடு வந்து நம்ம மேய்ச்சல் முறையில வளர்க்கறது சரியா, இல்ல தீவன முறையிலயும் வளர்க்கலாம்? எப்படி வேணா வளர்த்துக்கலாம். இப்ப பரன் போட்டு வளர்க்குறாங்க, அந்த மாதிரி வளர்க்கலாமா? வளர்க்கலாம். என்ன மாதிரி தீவனம் கொடுக்கலாம்? கொண்டக்கடலை, அரிசி, ரேஷன் அரிசி, கடலை புண்ணாக்கு, கொஞ்சம் உப்பள்ளி போட்டுருந்தால இது மாதிரிலாம் வரைச்சா கல் உப்பே போட்டு காலையில ஒரு 7 மணி போல வச்சோம்னா மதியம் ஒரு 12-1 மணிக்கு ஆட்டை அவுத்து மேய்க்க ஓடி தண்ணி குடிச்சு மேய்க்க சரியா இருக்கும். ஆடு நல்லா தெளிவா வளரும். இப்ப எத்தனை மாசம் குட்டி வாங்கி வளர்த்தா நமக்கு லாபம்? வெள்ளாடு 6 மாசத்துல வளர்த்தா. 6 மாசம் குட்டி. 6 மாசத்துல ஆடு பொட்டாடு பிடிச்சி வளர்க்குறோம் அப்படின்னா அதே 6 மாசம் 7வது மாசம் அது செனை வைக்கும். ஒரு 6 மாசத்துல அது குட்டி போட்டு 4-5 மாசத்துல குட்டி இருக்கும். இப்ப இதுலயே எட்டயபுரம் ஆடுன்னு சொல்றாங்கல்ல, அதுவும் வந்து வெள்ளாடு தானே அது? ஆமா, அது கிராஸ். இந்த நாட்டு செய்வாங்கல்ல, இந்த கிராஸ். இப்ப வீட்டு தீவனம் கொடுக்குறோம், வீட்டு நிறைய வச்சிருக்கோம், மேய்ச்சல் விடாம இருக்கிறோம். மேய்ச்சல் விடுற ஆடுக்கு வந்து கொழுப்பு கம்மியா இருக்கும், வீட்டுல வச்சு பறந்து போடுற ஆடுக்கு வந்து கொழுப்பு ஜாஸ்தியா இருக்கும். ஆமா, ஏன்னா இது சுத்தி நடந்து போகுது. அது எவ்வளவு தூரம் நடந்து போகுதோ அவ்வளவுக்கு ஆடு நல்லா இருக்கும். இதுனா கொஞ்சம் ஒரு போலா வளர்க்குற மாதிரி தான் இருக்கும். அப்ப கொழுப்பு வராம இருக்கிறதுக்கு என்ன மாதிரி தீவனம் கொடுக்கணும்? பரன்லயே வளர்க்குறோம், இயற்கையான தீவனம் தான் கொடுக்கணும். தலை, வேப்பந்தலை, சம்மங்கி தலை, இந்த மாதிரி காட்டுல என்ன தீவனம் இந்த மாதிரி கொடுக்குறோமோ மேயுது அது மாதிரி கொடுக்கணும். அது மாதிரி வீட்லயே வச்சு பொட்டியில வச்சு கொடுக்கலாம். நாங்களாம் வலை கட்டி வலைக்குள்ள போட்டுருவோம், பில்லெல்லாம் போட்டு கட்டி வச்சுட்டு வந்துருவோம். நாங்க 12 மணி 1 மணி தான் போய் ஆடு ஆகும். சரி, இப்போ புதுசா வந்து ஆடு வளர்க்கணும்னு ஆசைப்படுறேன் நான். நீங்க வந்து என்ன மாதிரி அட்வைஸ் கொடுப்பீங்க? எத்தனை ஆடு வாங்கி ஃபர்ஸ்ட் வளர்க்கலாம்? ஃபர்ஸ்ட் 2 ஆடு வாங்குங்க. 2 ஆடு வாங்கி 2 ஆடு 3 ஆடு பழகிக்கங்க. அது உங்களுக்கு வளர்க்க உங்களுக்கு எப்படி தோணுதோ, நல்லா இருக்கு இன்னும் 2 ஆடு வாங்கிட்டு வரலாம் அப்படின்னா வாங்கிக்கலாம். சரி, இப்போ வந்து நோய் தாக்குதுன்னு சொன்னீங்களே, என்ன மாதிரி நோயெல்லாம் ஆடு வரும்? அம்மை போடும். அம்மைனா வாயில இருக்கும், வாயில புண்ணா இருக்கும், பிள்ளை திங்க முடியாம அது மாதிரி இருக்கும். உடம்புல வந்து சொட்ட சொட்டையா இருக்கும். இந்த உனி புண்ணு வரும், உனி கடிச்சுன்னா புண்ணு வந்துடும். காலில் பார்த்தீங்கன்னா காலில் கிடுக்குல புண்ணு இருக்கும், அந்த கிடுக்குல புண்ணு இருக்கும். அதுக்கு மருந்து வைப்போம். இதுக்கு சலுவை ஊத்தும். அப்புறம் சளி வைக்குது. குளிர் காலத்துல என்ன மாதிரி நோய் வரும்? வெயில் காலத்துல என்ன மாதிரி நோய் வரும்?
குளிர் காலத்துலலாம் அந்த சளி மாதிரி பிடிச்சிட்டு காய்ச்சி ஜுரம் வந்து காதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜில்லுன்னு போயிடும். ஜில்லுன்னு போச்சுன்னா ஆடு வீணா போயிடும். இப்போ ஜன்னி மாதிரி வந்து குதிரை வலுப்பும்பாங்க. ஃபிக்ஸ் மாதிரி இருக்கும். அதுக்குமே குதிரை வலுப்புன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து இந்த ஆடு செத்து போயிடும். வந்துச்சுன்னா பிழைக்காது. வெயில் காலத்துல பார்த்தீங்கன்னா அம்மா நோய் மாதிரி வரும். சொட்ட சொட்டையா புண்ணு. அதுக்கு மருந்தெல்லாம் கொடுக்குறாங்களா? இந்த டிவார்மிங் நீங்க அந்த மாதிரி மருந்தெல்லாம் கொடுப்பீங்களா? வாங்குவோம். உடம்பு சரியாம இருந்தா டாக்டர் வந்தாருன்னா போடுவாப்ல. இல்ல அப்படின்னா நாங்க இயற்கையா வீட்டுல ஏதாவது செய்யறோமா, அது இந்த சுக்கு கசாயம் அந்த மாதிரிலாம் வச்சு அதுக்கு ஊத்திட்டு சரியாதான் பப்பா இல்லைன்னா அதை போனது. சரிக்கா, ரொம்ப நன்றி. சரியா, நன்றி. தண்ணி 1 மணிக்கு மேல தண்ணி வைக்கணும். 12 1 மணிக்கு வைக்கலாம். காலையில வைக்கிறது. ஏன்னா அரிசி சாப்பிடுறதுல பயிர் உப்பிக்கும், உரைக்காது. ஆனா இது செம்மறி ஆடாண்ணா? இது என்ன செம்மறி ஆடுனா? இது மயிலம்பாடியா? இது எத்தனை கிலோ குட்டி இருக்கும்? அது 8 கிலோ இருக்கு, 9 கிலோ இருக்கும். 8 கிலோ 9 கிலோ கலந்து இருக்கும். ஜோடி எவ்வளோன்னு என்ன போகுது? இது ஜோடி 15,000. ஜோடி 15,000. நீங்க எவ்வளோன்னு எடுத்தீங்க? 14 ரூபா. ஓகே, சரிண்ணா. இதுல செம்மறி ஆடுல வந்து இப்ப வெள்ளாடு எடுக்கிறாங்க, செம்மறி ஆடு எடுக்கிறாங்கண்ணா. எது என்ன வித்தியாசம்? எது எடுத்தா லாபம்? அது வந்து 2 குட்டி போடும். இன்னும் 1 குட்டி தான் போடும். 6 மாசத்துக்கு 1 குட்டி போடுவாங்க. சரி. இப்போ வந்து அப்படி இல்லை. இப்போ ஒரு குட்டி போட்டுனாலே ஆடு இப்போ புதுசா ஆடு வாங்கி வளர்க்க போறேன், நான் இப்பதான் ஆரம்பிக்க போறேன் அப்படிங்கிறது என்ன மாதிரியான இது செம்மறி ஆடு? பிபிஆர் போட்டுருந்தேன். பிபிஆர் போட்டு தான் தடுப்பூசி போட்டு தான் அடிக்கடி ஒரு 2 மாசம் விட்டு பூச்சி மருந்து போடணும். சரிண்ணே. லிவர் டானிக். இது எல்லாமே வந்து நம்ம கடையில போய் வாங்கணுமா இல்ல நமக்கு அரசு மருத்துவமனையிலேயே தருவாங்களா? கடையில வாங்க சம்சாரியிலே வச்சிருப்பாங்க. இப்ப நமக்கு வந்து ஒரு ஆடுக்கு வந்து மருந்து செலவு, மருத்துவ செலவு மட்டும் எவ்வளவு ஆகும்? ஒரு மாசத்துக்கு ஒரு 3 மாசம் வந்து ஒரு 250 ரூபா வரும். 250 ரூபா வரும் எல்லா தடுப்பூசி ஒரு ஆட்டுக்கு. சரி, இப்ப வந்து மேய்ச்சல் முறையில இதை வளர்க்கறது லாபமா இல்ல தீவன முறையில வளர்க்கறது லாபமா? ரெண்டுலயுமே மேய்ச்சல் முறையில செலவு கிடையாது. இதுல வந்து செலவு. இது வந்து ஒரு 90 நாள் இந்த விட்டு போய் ஒரு 100 நாளுக்கு தான் போகும். 10 ரூபா வைக்கும். 10-15 ரூபா வைக்கும். ஒரு குட்டி 10 ரூபா 11 ரூபா போகும். எத்தனை கிலோ நிக்கும் அப்போ? அப்போ வந்து ஒரு 20 கிலோ 25 கிலோ தீவனம் போடுறது கொடுத்துருக்கு. இப்போ இந்த இந்த குறிப்பிட்ட தீவனம் போட்டா நமக்கு வந்து ஒரு மாசத்துக்கு 5 கிலோ ஏறும்னு சொல்றாங்க. 5 கிலோல இருந்து அதிகபட்சமா எத்தனை கிலோ ஏறும்ண்ணே? 5 கிலோ 6 கிலோ ஏறணும். சரி. இப்போ வந்து செம்மறி ஆடுல வந்து கெடாவா எடுத்து 3 மாசம் வளர்க்குறேன் அப்படின்னா நான் எத்தனை மாசம் கெடாவா எடுக்கணும்? ஒரு 3 மாசம் குட்டி எடுக்கணும். 3 மாசம் குட்டி எடுத்தீங்கன்னா ஒரு 6 மாசத்துல ஒரு 20 கிலோ 20 கிலோ வரும். எந்த மாசத்துல செம்மறி ஆடுக்கு வந்து நோய் தாக்கல் ஜாஸ்தியா இருக்கும்? அக்டோபர் நவம்பர் டிசம்பர்ல 2 மாசம் குளிர் காலத்துல மழை குளிர்ல வந்து நோய் தாக்கல் ஜாஸ்தியா இருக்கும். அது நம்ம ஒண்ணுமே இருக்காது. அந்த 2 மாசத்துல வந்து என்ன மாதிரியான பாதுகாப்பு முறை நம்ம வந்து கால்ல புண்ணு வரும். அப்ப வந்து எப்ப முட்டி போட்டுருணும். எப்ப முட்டி போட்டு ஒரு புண்ணு வரும். ஒரு கண்ட்ரோல் பண்ணும். கொஞ்சம் சத்து குறைபாடு அதிகமா வந்துடும். பத்து ஊசி போடணும். தடுப்பூசி மாதிரி சரி பண்ணிக்கலாம். கால்ல மருந்து. சரிண்ணா. இப்போ செம்மறி ஆடு வந்து நம்ம எடுத்து நான் வந்து ஒரு இடத்துல வந்து இப்ப சந்தைக்கு தான் விற்க வரணும் அப்படின்றது இல்லாம வேற என்ன மாதிரி ஆப்ஷன் இருக்கு? வியாபாரிகிட்ட கொடுக்கலாம். என்ன மாதிரி வியாபாரி? கறி வியாபாரிங்களா? கறி வியாபாரி இந்த மாதிரி இந்த சந்தையில விற்கிறான்னு சொல்லலாம். அவங்க ஊர்லயே வந்து எடுத்துப்பாங்களா? இப்போ ஃபோன் பண்ணி சொல்லிட்டு அவங்க வந்து ஊர்ல வந்து வீட்டுக்கு வந்து எடுத்துப்பாங்க. சரி. இப்போ புதுசா வளர்க்குறவங்களுக்கு நீங்க என்ன அட்வைஸ் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க? இப்பதான் நான் ஆரம்பிக்க போறேன், எனக்கு ஆடை பத்தி ஒன்றும் தெரியாது, என்ன அட்வைஸ் நீங்க கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க? வந்து ஃபர்ஸ்ட் ஒரு 25,000 வாங்கி ஒரு 6 மாசம் பார்த்துட்டு அதிகமா ஏற்றிக்கலாம். சரி. இப்ப செம்மறி ஆடு வாங்கணும்னா எந்த மாசத்துல வாங்கினா நமக்கு லாபம்? அதாவது இப்ப நிறைய பேர் சொல்றாங்க எனக்கு வந்து ஒரு 14 கிலோ குட்டில இருந்து வாங்கி விற்கணும். ஏன்னா ஜனவரியில வாங்கலாம். ஏன் அப்படி? ஜனவரி மேல இருந்து வராது. ஏன்னா செம்மறி ஆடு வந்து பக்ரீத் ரம்ஜானுக்கு தான் போகுங்கிறாங்க. எல்லா இடத்துலயும் போடுறாங்க. சரி. இப்போ ஜோடி 14 கிலோ ஜோடி வந்து வாங்குறேன். ஒன்று 13 14 இருக்கு. ஜோடி இன்னைக்கு என்ன ரேட்னா போகுது?
வந்து சந்தை சூடு கம்மி தான், ரேட்டு கம்மி தான். 5 ரூபா 5 16 ரூபா வைக்கணும். 5 ரூபா தான் வந்துடும். 14 கிலோ குட்டி. ஏன்னா 13,500லாம் சொல்றாங்களே, அது இல்ல 14 கிலோ ஜோடியை வந்து இப்ப எட்டயபுரம் சந்தை இந்த மாதிரி இதுல எல்லாம் நம்ம வியாபாரி அதிகமா வந்தா அதிகமா போவோம். கம்மியா வந்தா அப்ப வந்து இருக்க ரேட்டுக்கு நம்ம அந்த அந்த மாதிரி. சரி சரிண்ணா. ஆடு அந்த மாதிரி கம்மி அதிகமா வச்சுன்னா அதுக்கு ஒரு ரேட்டு போவோம். அது இப்ப நான் மேய்ச்சல் பண்றதுக்கு என்னால முடியல, தீவன முறையில தான் வளர்க்கணும்னு நினைக்கிறேன். என்ன மாதிரி தீவனம் கொடுக்கலாம்? கலப்பு தீவனம் என்ன? சைலஜா, டிஎம்ஆர்னு ஒண்ணு சொல்றாங்க. அதானா? சரி சரிங்க. அது வந்து ஒரு ஆட்டுக்கு வந்து கணக்கு எடுக்கணும்னா 3 மாசத்துக்கு நான் வளர்க்குறேன் ஒரு ஆடை. அதுக்கு மட்டும் எவ்வளவு தீவனம் வாங்கணும்? 14 கிலோ ஆடு வாங்குறேன் நான். 3 மாசத்துக்கு எவ்வளவு தீவனம் எடுக்கும்? 3 மாசத்துக்கு ஒரு 20 குட்டிக்கு வந்து ஒரு 10 முட்டை 20 குட்டிக்கு 500 கிலோ வந்துடும். ஒரு மூட்டை வந்து 500 ரூபா. இல்ல, ஒரு மூட்டை எத்தனை கிலோ இருக்கும்? 50 கிலோ மூட்டை. அதே போல முடியல. திருப்பி சோளம் இது போடுறோம்ல, அது ஒரு 100 கிலோ போடலாம். அது ஒரு 100 கிலோ கலந்து அதுலயே கலந்து போடலாமா? தனித்தனியா இது கம்புல வந்து தண்ணியில ஊற வச்சு கொடுக்கணுங்கிறாங்களே, அது எப்படின்னு கொடுக்கலாம்? சரிண்ணா. என்ன மாதிரி சாப்பாடு வந்து அதிகமா கொடுக்க கூடாது? எல்லாமே கொடுக்க ஒரு மீடியமா இருக்கலாம் எல்லாமே. ஏன்னா இப்ப நம்ம பரன் முளையில இல்லைன்னா வந்து இந்த மாதிரி வளர்க்கல கொழுப்பு ஜாஸ்தி வைக்குங்கிறாங்க. எல்லாமே நம்ம வந்து காலைல போட்டோம், காலைல போட்டோம்னா மத்தியானம் ஒரு சருக்கு ஏதோ போடுறோம், சும்மாவா இருக்கும். சாயங்காலம் ஒரு டைம், அவ்வளவுதான். 3 நேரம் சாப்பாடு போடணும். இப்ப 3 நேரத்துல வந்து படுத்துதானே நடக்குது. இப்ப வந்து நேச்சுரல் முறை நடந்துகிட்டு இருக்கு, உடம்பு குறையும். வச்சுட்டு படுத்துதான் இருக்கு. அப்ப வந்து அதுக்கு 3 டைம் போட்ட போகணும். சரிண்ணா. ஸோ இப்போ நம்ம வந்து இந்த தீவன முறையில போட்டாலும் லாபம் இருக்கு. லாபம் இருக்கு. இது வந்து மேட்ச் பண்ணலாம். நீங்க வந்து காட்டுல வெயில சுத்திட்டு வரணும். ஒரே என்னண்ணே? மூட்டை வச்சு போட்டா அழுத்தல் இல்ல, ஆளு கஷ்டம் இல்ல, வந்துடும். எங்கிட்ட சம்பளம். நீங்க எந்த ஊருண்ணே? அரியலூருங்களா? அரியலூரா? இப்போ வாரம் வாரம் வந்துடுவீங்க இங்க? நீங்க வியாபாரி தான்? வியாபாரம் பண்ணுவோம். சரிண்ணா சரிண்ணா. சரி, ரொம்ப நன்றிண்ணா.